Hello my dear children. இப்போ நம்ம class 12 accountancyல chapter 1 accounts from incomplete records அதோடைய illustrations பார்க்கலாம். நம்மளோட reduced syllabusல illustrations 10 to 18 உண்டு. நம்ம இந்த வீடியோல 10 to 12 பார்க்கலாம். illustrations பேஸ் பண்ணி தான் exercise சம்மும் இருக்கு. ஸோ நீங்கள் illustrations தரவா இருந்தாலே நீங்கள் exercise சரியாக பண்ண முடியும். இப்போ நம்ம illustration 10 to 12 பார்க்கலாம். illustration 10ல் find out credit sales from the following information கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் 16ல் இருக்கு. கிரெடிட் சேல்ஸ் கேட்டால் உங்களுக்கு தெரியும் நம்ம என்ன அக்கௌண்ட் ப்ரிப்பேர் பண்ணணும், டோட்டல் டெட்டாஸ் அக்கௌண்ட் ப்ரிப்பேர் பண்ணணும். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். கிரெடிட் சேல்ஸ் யாருக்கு பண்ணுவோம், டெட்டாஸ்க்கு. ஸோ கிரெடிட் சேல்ஸ் கேட்டால் டெட்டாஸ் அக்கௌண்ட் ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ டோட்டல் டெட்டாஸ் அக்கௌண்ட்டில் நல்ல ஃபார்மேட் ஞாபகம் இருந்தால் ஈஸியாக பண்ணிடலாம். எப்படி ஃபார்மேட்? ஃபஸ்ட்டு டோட்டல் டெட்டாஸில் ஓப்பனிங் பேலன்ஸ் ஆன் த டெபிட் சைட், டெட்டாஸ் ஓப்பனிங் பேலன்ஸ் ஆன் த டெபிட் சைடு அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கு கீழே ஓப்பனிங் பேலன்ஸ்க்கு கீழே ஒரே ஒரு ஐட்டம் தட் இஸ் கிரெடிட் சேல்ஸ் மட்டும் வரும். மற்ற எந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் கிரெடிட் சைடு எழுதணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்கு, டெட்டாஸ் ஆன் 1 January அப்படின்னா இது ஓப்பனிங் பேலன்ஸ் 40,000 கொடுத்துருக்கு. நம்ம என்ன பண்ணணும், டபுள் சைடு எடுத்துக்கணும். டோட்டல் டெட்டாஸ் அக்கௌண்ட், இது டெபிட் சைடு, இது கிரெடிட் சைடு, பர்டிகுலர்ஸ் ருபீஸ் எழுதிப்போம். ஓப்பனிங் பேலன்ஸ் ஆன் த டெபிட் சைடு, ஸோ 2 பேலன்ஸ் B/Dன்னு போட்டு இந்த 40,000 ஓப்பனிங் பேலன்ஸை எழுதிட்டோம். இதுக்கு கீழே என்ன வரணும், கிரெடிட் சேல்ஸ் வரணும். நீங்கள் சேல்ஸ் அக்கௌண்ட் கிரெடிட் போட்டாலும் சரி, இல்லை கிரெடிட் சேல்ஸ்னே எழுதலாம், தப்பு இல்லை. 2 கிரெடிட் சேல்ஸ் அப்படின்னு போட்டுருங்க. இந்த கிரெடிட் சேல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதை தான் நமக்கு சம்மில் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, மிஸ்ஸிங் இன்ஃபர்மேஷன். அதனால கிரெடிட் சேல்ஸ் அப்படின்னு எழுதிட்டு அமௌண்ட் போடாதீங்க, விட்டுருங்க. அடுத்து மற்ற எந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் எல்லாமே கிரெடிட் சைடு தான். கேஷ் ரிசீவ்டு ஃப்ரம் டெட்டாஸ் பை கேஷ். அடுத்து டிஸ்கவுண்ட் அலவுட் பை டிஸ்கவுண்ட் அலவுட், சேல்ஸ் ரிட்டர்ன்ஸ் பை சேல்ஸ் ரிட்டர்ன்ஸ், க்ளோசிங் பேலன்ஸ் 31st December. அப்போ இது க்ளோசிங் பேலன்ஸ். ஓப்பனிங் பேலன்ஸ் ஆன் த டெபிட் சைட்னா க்ளோசிங் பேலன்ஸ் கிரெடிட் சைட். ஸோ நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், ஓப்பனிங் பேலன்ஸ்க்கு கீழே கிரெடிட் சேல்ஸ் மட்டும் வரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எல்லா அமௌண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ எழுதிட்டு பேலன்ஸ் பண்ணுங்க. இதோடைய டோட்டல் 1,67,000 வருது, மைனஸ் 40,000. பேலன்ஸ் பண்ணணும்னா 1,27,000 பேலன்சிங் ஃபிகர் கிடைக்குது. அதுதான் கிரெடிட் சேல்ஸ். நம்ம கேட்டிருக்கிறதே கிரெடிட் சேல்ஸ் தான். ஸோ கிரெடிட் சேல்ஸ் 1,27,000 அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு illustration 11. illustration 11ல் டோட்டல் சேல்ஸ்ன்னு கேட்காங்க. போன சம்மில் கிரெடிட் சேல்ஸ் கேட்டாங்க, இப்போ டோட்டல் சேல்ஸ். டோட்டல் சேல்ஸ்னா என்ன, கேஷ் சேல்ஸ் பிளஸ் கிரெடிட் சேல்ஸ், அதான் டோட்டல் சேல்ஸ். அப்போ கேஷ் சேல்ஸ் சம்மில் கொடுத்துருக்காங்க. கிரெடிட் சேல்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக டோட்டல் டெட்டாஸ் அக்கௌண்ட் ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதே ஃபார்மேட் தான். டெட்டாஸ் ஓப்பனிங் பேலன்ஸ், ஸோ ரைட் ஆன் த டெபிட் சைட் 2 பேலன்ஸ் B/D 50,000. அடுத்தது இந்த இன்ஃபர்மேஷன் பை கேஷ் ரிசீவ்டு, ரிட்டர்ன்ஸ் அலவுட், பேட் டேட்ஸ், க்ளோசிங் பேலன்ஸ் எல்லாமே கிரெடிட் சைட். அப்படியே எழுதிக்கோங்க. எழுதி முடிச்சுட்டு டெட்டாஸ் இது க்ளோசிங் பேலன்ஸ் இங்கே எழுதிட்டோம். கேஷ் சேல்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த கேஷ் சேல்ஸ் டெட்டாஸ் அக்கௌண்ட்டில் வராது. ஏன் வராது, நம்ம கேஷுக்கு விற்கிறோம் அப்படின்னா கேஷ் வாங்கிட்டா அவன் டெட்டாரே கிடையாது. டெட்டார்னா யாரு, நம்ம யாருக்கு கடனுக்கு விற்றோமோ அவங்க தான் டெட்டார்ஸ். இது கேஷ், அப்போ டெட்டார்ஸ் அக்கௌண்ட்டில் வராது. ஸோ இதை விட்டுறணும். ஸோ விட்ட பிறகு இது என்ன பண்ணணும், பேலன்ஸ் பண்ணணும். இதோடைய டோட்டல் 2,40,000 வருது, மைனஸ் 50,000 பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேலன்சிங் ஃபிகர் 1,90,000 வரும். அந்த பேலன்சிங் ஃபிகர் தான் கிரெடிட் சேல்ஸ் அப்படின்னு நம்ம எழுதிடலாம், கிரெடிட் சேல்ஸ்னு. இப்போ சம்மில் கேஷ் சேல்ஸ் கொடுத்துருக்காங்க 1,40,000, கிரெடிட் சேல்ஸ் 1,90,000. ஸோ டோட்டல் சேல்ஸ் கேட்டதுனால டோட்டல் சேல்ஸ் இஸ் ஈக்குவல் டு கேஷ் சேல்ஸ் பிளஸ் கிரெடிட் சேல்ஸ் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டோட்டல் சேல்ஸ் கிடைச்சிடும். புரிஞ்சிருச்சுங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம illustration 12 பார்க்கணும். அதில் ஃப்ரம் த ஃபாலோயிங் பர்டிகுலர்ஸ் ப்ரிப்பேர் பில்ஸ் ரிசீவபிள் அக்கௌண்ட். பில்ஸ் ரிசீவபிள் அக்கௌண்ட் ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஃபார்மேட்டை ஒரு டைம் பார்த்துருங்க. இப்போ பில்ஸ் ரிசீவபிள் அக்கௌண்ட்டோட ஃபார்மேட் என்ன, பில்ஸ் ரிசீவபிள் இட்ஸ் அன் அசட், நமக்கு வர வேண்டியது. ஸோ அசட் ஆல்வேஸ் ஷோ டெபிட் பேலன்ஸ். நீங்கள் ஓப்பனிங் பேலன்ஸை 2 பேலன்ஸ் B/Dன்னு ஓப்பனிங் பேலன்ஸ் எழுதுறீங்க. பில்ஸ் ரிசீவபிள் ரிசீவ்டு, நம்ம பில்லை ரிசீவ் பண்ணும் பொழுது
2 sundry debtorsன்னு அதுக்கு கீழே வரணும். இது ஃபார்மேட். அடுத்தது இந்த பில்ஸ் ரிசீவபிள் ரிசீவ் பண்ணது ஹானர்டு அப்படின்னா பே பண்ணிட்டாங்கன்னா பை கேஷ், இது டிஸ்ஆனர் ஆயிடுச்சுன்னா பை சண்டரி டெட்டார்ஸ், ஓப்பனிங் பேலன்ஸ் இங்க, க்ளோசிங் பேலன்ஸ் இங்க. இந்த மாதிரி ஃபார்மேட்டை நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லைன்னா ஜேர்னலை புரிஞ்சுக்கோங்க, அப்புறம் ஃபார்மேட் பாருங்க, ஈஸியா இருக்கும். இப்போ நம்ம பில்ஸ் ரிசீவபிள்னா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம யாருக்காவது கிரெடிட் சேல்ஸ் பண்றோம்னு வச்சுப்போம். அருண்ன்றவருக்கு கடனுக்கு விற்கிறோம், நம்ம அருணுக்கு வித்திருக்கிறோம். சோல்டு டு அருண் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், பே டு மீ 50,000, எனக்கு நீனு 50,000 தரணும். எப்போ தரணும்னா ஆஃப்டர் 1 month. அந்த மாதிரி ஒரு பில்லை எழுதி இங்கே ஸ்டாம்ப் எல்லாம் ஒட்டி சைன் பண்ணி நம்ம அனுப்புகிறோம். அனுப்புனா நம்மளுடைய டெட்டார், அதாவது அருண் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுவார், இங்கே அக்செப்டட், ஓகே நான் ஒத்துக்கிறேன், 1 month கழிச்சு நான் தரேன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணி அனுப்புவார். இதை தான் நம்ம பில்ஸ் ரிசீவபிள் ரிசீவ்டு டியூரிங் த இயர்னு சொல்கிறோம். ஸோ பில்லு நமக்கு கைக்கு வருது. ஸோ டெபிட் வாட் கம்ஸ் இன் பில்ஸ் ரிசீவபிள் அக்கௌண்ட் டெபிட். யாரு கொடுக்குறா, கிரெடிட் த கிவர், டெட்டார் கொடுக்குறாரு, அருண் கொடுக்குறாரு. ஸோ டூ டெட்டார்ஸ்ன்னு எழுதுவோம். இது எதுக்கு உள்ள ஜேர்னல், பில்ஸ் ரிசீவபிள் ரிசீவ்டு டியூரிங் த இயர். அப்போ பில்ஸ் ரிசீவபிள் ரிசீவ்டுனா இந்த ஜேர்னலை அப்படியே போஸ்ட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும், டெபிட் சைடில் கை வச்சுக்கிட்டு 2 debtors அப்படின்னு எழுதுவீங்க. இதுதான் 2 sundry debtorsன்னு சொல்கிறோம். அடுத்தது இந்த பில் இப்போ நம்ம ரிசீவ் பண்ணி வாங்கி வச்சுட்டோம். 1 month கழிச்சு பில்லு தரேன்னு சொல்லிட்டோம். அடுத்தது 1 month கழிச்சு என்ன ஆகும் அப்படின்னா 2 சான்ஸ். ஒன்று அவன் கேஷ் கொடுக்க வேண்டியதை கொடுத்துடலாம், அந்த மாதிரி அவன் பே பண்ணிட்டான், நம்மளுடைய டெட்டார் நமக்கு பணத்தை பே பண்ணிட்டான்னா அது ஹானர்டு. அப்படின்னா என்ன ஆகும், கேஷ் நமக்கு வரும். டெபிட் வாட் கம்ஸ் இன். ஸோ கேஷ் நமக்கு வருது, பில்ஸ் ரிசீவபிள் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், போயிடும். இதை ஹானர்டுன்னு சொல்கிறோம். இந்த பில்லு ஒன்று ஹானர் ஆகலாம், இல்லைன்னா டிஸ்ஹானர் ஆகலாம். டிஸ்ஹானர் அப்படின்னா என்ன, பே பண்ணாமல் என்கிட்ட பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிடுறது தான் டிஸ்ஆனர்டு. அப்போ டிஸ்ஆனர்டுக்கு என்ன ஜேர்னல் வரும்னா, ஃபர்ஸ்ட் ஜேர்னல் எழுதணும் இல்லையா, அதோடைய ரிவர்ஸ். அப்போ டெட்டார்ஸ் அக்கௌண்ட் டெபிட் டு பில்ஸ் ரிசீவபிள். இந்த 3 ஜேர்னலையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக அப்படியே பில்ஸ் ரிசீவபிள் அக்கௌண்ட்டில் போஸ்ட் பண்ணிடலாம். நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இல்லை புரிஞ்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ணுங்க. இது பில்லை ரிசீவ் பண்ணுறோம், நம்ம பே டு மீன்னு போட்டு கொடுத்தோம், அவன் அக்செப்டட்னு சொன்னதை வாங்குறோம். ஸோ பில்ஸ் ரிசீவபிள் வருது, டெட்டார்ஸ் கொடுக்குறாங்க. இது பில்ஸ் ரிசீவபிள் ஹானர் பண்ணதுக்கு என்ட்ரி, இது டிஸ்ஆனர் பண்ணுறதுக்கு என்ட்ரி. இப்போ நம்ம இந்த என்ட்ரியை அப்படியே பில்ஸ் ரிசீவபிள் அக்கௌண்ட்டில் போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா எப்படி வரும், பில்ஸ் ரிசீவபிள் அக்கௌண்ட் டெபிட். ஸோ டெபிட் சைடில் கை வச்சுட்டு 2 debtorsன்னு எழுதுவோம். அடுத்தது பில்ஸ் ரிசீவபிள் ஹானர்டுக்கு என்ன, பில்ஸ் ரிசீவபிள் கிரெடிட்ல இருக்கு. ஸோ கிரெடிட்ல இருந்தா கிரெடிட் சைடு கையை வச்சுட்டு பை கேஷ்னு எழுதுவோம். இதுவும் கிரெடிட்ல தான் இருக்குது, பை டெட்டார்ஸ்ன்னு எழுதுவோம். ஸோ நீங்க இப்போ ஃபார்மேட் ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. ஓப்பனிங் பேலன்ஸ் டெபிட் சைட், இது பில்ஸ் ரிசீவபிள் ரிசீவ்டு டியூரிங் த இயர், இது ஹானர்டா இருந்தா பை கேஷ், இது டிஸ்ஆனர்டுனா பை டெட்டார்ஸ். அப்புறம் க்ளோசிங் பேலன்ஸ் எழுதிருங்க. ஓப்பனிங் பேலன்ஸ் இங்க, க்ளோசிங் பேலன்ஸ் இங்க. இப்போ நம்ம இல்லஸ்ட்ரேஷன் 12 பாருங்க. ப்ரிப்பேர் பில்ஸ் ரிசீவபிள் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கு. ஸோ பில்ஸ் ரிசீவபிள் அக்கௌண்ட் டபுள் சைடு எடுத்துக்கிறோம், டெபிட் சைடு கிரெடிட் சைடு பர்டிகுலர்ஸ் ருபீஸ் எழுதிட்டோம். ஓப்பனிங் பில்ஸ் ரிசீவபிள் இதை எங்க எழுதணும், பில்ஸ் ரிசீவபிள் அசெட்ஸ் ஆல்வேஸ் ஷோ டெபிட் பேலன்ஸ். ஸோ டெபிட் சைடில் 2 பேலன்ஸ் பி பை டி எழுதிட்டோம். இந்த ஓப்பனிங் பேலன்ஸ்க்கு கீழே என்ன வரணும், பில்ஸ் ரிசீவபிள் ரிசீவ்டு டியூரிங் த இயர். இது சம்மில் மோஸ்ட்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. இதை நம்ம எப்படி எழுதுவோம், 2 debtors. அது என்னன்னா பில்ஸ் ரிசீவ்டு டியூரிங் த இயர். இதுதான் அந்த டிரான்சாக்ஷன். பில்லை நம்ம டெட்டார்ஸ்ல இருந்து ரிசீவ் பண்றோம். ஸோ பில்ஸ் வருது, டெபிட் வாட் கம்ஸ் இன், யார் தர்றா, டெட்டார்ஸ் தர்றாங்க, கிரெடிட் த கிவர். ஸோ இதை எழுதுவோம், ஆனால் அமௌண்ட் இருக்காது. ஸோ இதை அப்படியே விட்டுருங்க, டெட்டார்ஸ்னு எழுதி இதை விட்டுடுங்க. இது என்ன, க்ளோசிங் பில்ஸ் ரிசீவபிள். ஓப்பனிங் டெபிட் சைடு எழுதிட்டோம், க்ளோசிங் கிரெடிட் சைடு. க்ளோசிங் எழுதும்போது எப்பயுமே ஃபர்ஸ்ட் ஐட்டமா எழுதாம ஒரு 2 லைன் விட்டுட்டு க்ளோசிங் பேலன்ஸ் எழுதிடுங்க. கேஷ் ரிசீவ்டு, இது என்ன, பில்லுக்கு பணம் கொடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். இதை எங்க எழுதணும், பை கேஷ். டிஸ்ஆனர்டுனா எப்படி எழுதணும், பை டெட்டார்ஸ். ஹானர்டுனாலும் இங்கே தான், டிஸ்ஆனர்டும் இங்கே தான். ஹானர்டு அதாவது பே பண்ணிட்டான், கேஷை ரிசீவ் பண்ணிட்டோம்னா பை கேஷ்,
இதை வந்து ஹானர் டிஸ்ஆனர்டுனா பை டெட்டாஸ்ன்னு எழுதணும். எழுதி முடிச்சுட்டு இதை பேலன்ஸ் பண்ணணும். இதெல்லாத்தையும் ஆட் பண்ணி இதை மைனஸ் பண்ணும்போது 75,000 பேலன்சிங் ஃபிகர் வருது. இதுதான் பில்ஸ் ரிசீவ்டு டியூரிங் த இயர். நமக்கு என்ன கொடுத்துருக்கு சம்மில்? ப்ரிப்பேர் பில்ஸ் ரிசீவபிள் அக்கௌண்ட் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. கம்ப்யூட் கால்குலேட் பில்ஸ் ரிசீவ்டு ஃப்ரம் டெட்டாஸ். டெட்டாஸ்ல இருந்து பில் எவ்வளவு ரிசீவ் பண்ணோன்னு கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம மிஸ்ஸிங் ஃபிகரா கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சிருச்சுங்களா? தேங்க்யூ.